உங்கள் மூக்கு நீங்கள் பிடிச்சிருக்கும் போது உங்களால் ஹம்மிங் அதாவது ரிங்கார் அடிக்க முடியாது. வேணா இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். யூஎஸில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல 4 ஸ்டேட்டோட பார்டர் இருக்கும். நீங்கள் ஒரே நேரத்தில் அந்த 4 ஸ்டேட்லேயே நிற்கலாம். அதனாலேயே அந்த இடத்துக்கு பேர் 4 கார்னர்ஸ். 4 ஸ்டேட் என்னென்னா யுத்தா, கொலரடோ, அரிசோனா, நியூ மெக்சிகோ. உங்கள் விரல்களில் சதை இருக்காது. கை அப்புறம் உள்ளங்கை சதைகள் தான் விரல்களோட அசைவுகளை கட்டுப்படுத்துதாம். ஜப்பானில் உள்ள நிசியமா ஆன்சன் குயின்கான்ற ஹோட்டல் தான் உலகத்திலே பழமையான ஹோட்டல்னு சொல்லப்படுது. அந்த ஹோட்டல் 705 AD தொடங்கியிருக்காங்க. ஒரு இடத்தோட பேரை இவ்வளோ பெருசாக யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள். இதுதான் நியூசிலாண்டில் இருக்கிற அந்த இடத்தோட பேர். மொத்தமாக 85 எழுத்து இருக்கும். அந்த இடத்தை சுற்றி உள்ள ஊர் மக்கள் இதை தெமட்டோ ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் உள்ள நாடுகளை எடுத்துக்காட்டிலும் ஸ்வீடனில் தான் அதிகமான தீவுகள் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 2,67,570 தீவுகள் இருக்குதாம். உடம்புலையே ரொம்ப ஸ்ட்ராங்கான சதைப்பகுதி எது அப்படின்னா நாக்கு தானாம். நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுற ஹேஷ்டேக் சிம்பிளோட டெக்னிக்கல் பேர் ஆக்டோதோர். ப்ளூ வேலோட இதய துடிப்பு சத்தம் 2 மைலுக்கு தொலைவில் இருந்தால் கூட கேட்குமாம். 12 மணி நேரத்தில் வெறும் 8 நிமிஷம் தான் எறும்புகள் ஓய்வெடுக்குமாம்.